கதவை கொடுங்க. வெளியில் போயிருக்கு தானே, வாட்டர் ப்ரூஃப் தானே இது. எது வாட்டர் ப்ரூஃபா? நான் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஐஸ் கட்டி மழை பெய்யுது. வெளியே வந்து தெரியுதா தரையில்? ஆமாம், போய் எடுத்துகிட்டு வாங்க மாமா அந்த கட்டியை. சரி, நீ போய் எடுத்துருவே, நான் நனைஞ்சிருவேன். நான் போய் கிழிச்சிருவேன். ஐயோ, ஐஸ் நின்றுச்சு நினைக்கிறேன். போங்க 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 மாமா. அது வாட்டர் ப்ரூஃப் தான். கிழிச்ச வாட்டர் ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ் கட்டி மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். எட்டுவாங்க எட்டுவாங்க எட்டுவாங்க. அட கொஞ்சோண்டு எட்டுவாங்க, காமிக்க சாம்பிளுக்கு காமிங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ் கட்டி மழை பெஞ்சிருக்கு, ஆனால் கரைஞ்சிருச்சு.